வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் இந்த மீன்கள்லாம் பிடிச்சோம். இந்த மீன்களை நாங்கள் எப்படி பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு 20-25 ஜிலேபி பக்கமாக, ஒரு 3 கிலோ பக்கமாக இருக்குங்க ஜிலேபி. அடுத்தது 2 அவுரி மீன், அப்புறம் ரோகு. இந்த மீன்களை நாங்கள் எப்படி பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது மாதிரி ஃபிஷ்ஷிங் வீடியோஸு, அப்புறம் ஹூக் மேக்கிங் வீடியோஸு, பைட் மேக்கிங் வீடியோஸ்லாம் ரெகுலராக வருது நம்ம சேனலில். நம்ம சேனலில் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறாதீங்க, சரிங்களா? நாங்கள் இன்றைக்கி ஃபஸ்ட்டு போய் ஒரு 15 நிமிஷத்துலேயே ஒரு வாட்டர் நிற்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ தெரிஞ்சிச்சு நாங்கள் ஒரு ஜிலேபி மீன் தான் ஃபஸ்ட்டு அடிச்சுக்குன்னு சொல்லி அதை நீங்கள் காஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பார்க்குறதுக்கு வெயிட்டாக தான் வந்துச்சு. சரிடா நம்மளுக்கு ஒரு 1/4 கிலோ ரேஞ்சில் ஜிலேபி கிடச்சின்னு சொல்லி நாங்களும் காஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அது பக்கத்தில் வர வெயிட்டாக இருந்துச்சு. பரவாயில்லையே, அது பெருசாக சைஸாக இருக்குன்னு சொல்லி பார்க்கும்போது அப்படியே பக்கத்தில் வரும்போது பார்த்தோம் 2 மீன். ஆமாங்க, ஒன்று 200 கிராம் இருக்குது, இன்னொன்று 80 கிராம் இருக்குது. அந்த 2 மீன் வந்துச்சு ஒரு அட் அ டைமில். ஆமாங்க, பார்த்தீங்களா 2 மீன் வந்துச்சு. நாங்கள் சர்ப்ரைஸ் ஆகிட்டோம். பரவாயில்லையே, ஏன்னா அந்த மாதிரி ஸ்பைடர் ரூக்கு இது மாதிரிலாம் 16 ரூக்குக்கிறதுனால ஏதாவது ஒன்றில் மாட்டிட்டு வந்துடுங்க, சரிங்களா? இது பார்த்திங்கன்னா 2 மீன் மாட்டிடுச்சு. இந்த ஸ்பைடர் ரூக்கு நம்மளே மேக் பண்ணது. இது ஹூக் மேக்கிங் வீடியோஸில் ரெகுலராக வருது நம்ம சேனலில். ஸ்பைடர் ரூக்கு, பால் செட்டு, அதே போல் ஃபீட் ரூக்கில் எப்படி மேக் பண்ணலான்னு சொல்லி நம்ம சேனல் வீடியோ போட்டு செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அடுத்தது மறுபடியும் இன்னொரு மீன், அதாவது மறுபடியும் ஜிலேபி மீன். இன்றைக்கி டக்குன்னு ஜிலேபி மாட்டுச்சு. ஏன்னா மழை பெஞ்ச டைமில் முன்னாடி நாள் மழை பெஞ்சிச்சு, அதனால் நல்லா வாய் வச்சிச்சு மீன். ஜிலேபி மீன்லேயும் மாட்டாது அதிகமாக, ஆனால் இன்றைக்கி நல்லாவே ஜிலேபி மீன் வாய் வச்சிச்சு. நாங்கள் பைட் கோதுமை தடு 1 கிலோ போட்டிருக்கோம். அப்புறம் சத்து மாவு ஒரு 400 கிராம், அடுத்தது மைதா மாவு ஒரு 150 கிராமு, அப்புறம் நம்மளுக்கு இந்த ஜிலேபி பவுட்ரு ரெட் கலர் ஒரு பாக்கெட்டு, முட்டை 2, இதுதான் ஆட் பண்ணியிருக்கோம் இன்றைக்கி. சரி, இதுக்கு நல்லாவே ஜிலேபி மீன் அட்டன் பண்ணிச்சு. பரவாயில்ல, எங்களுக்கு ஜிலேபி மீன் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஜிலேபி மீன் பிடிக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குது. அது நாட்டு மீன் எங்களுது. இதில் நாட்டு மீன், ஏன்னா ஹைப்ரிட் கிடையாது, இது நாட்டு மீனுங்க. நாடு ஜிலேபி ஒரு லிமிட்டாக தான் வளரு. இது பார்த்திங்கன்னா மறுபடியும் ஒரு மீன். இது ஒரு 200 கிராம் 150 கிராம் அந்த ரேஞ்சில் இருக்குது. இது ஒரு மீன். இது மாதிரி மீன் டப்புன்னு அடிச்சுட்டு வந்துச்சு. பார்த்திங்கன்னா 2 ஹூக் மாட்டிக்குது. இது மாதிரி நிறைய ஹூக்குக்கிறனால டக்குன்னு ஹூக் மாட்டிக்கும். மீன் வாய் வச்சாவே போதுங்க, நல்லா மீன் மாட்டிக்கும், சரிங்களா? அடுத்தது மறுபடியும் இன்னொரு ஜிலேபி மீன். ஆமாங்க, இன்னொரு ஜிலேபி மாட்டியிருக்குது. இது நம்ம இன்றைக்கி நாங்கள் நிறையா மீன் ஜிலேபி மீன் பிடிச்சோம். ஒரு லிமிட்டாக தான் வீடியோ எடுத்துருக்கோம், சரிங்களா? ஏன்னா ஒரு கண்டென்ட்டுனா ஒரு 8 நிமிஷம் போட்டாவே போதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஜிலேபி மீன் கம்மியாக தான் எடுத்திருக்கோம். ஏன்னா நிறையா மீன் மாட்டுச்சு. அன்றைக்கி ஒரு 3 கிலோ பக்கமாக ஜிலேபி மீனே மாட்டியிருக்கு. அந்தளவுக்கு நிறையா மீன் மாட்டுச்சு. இப்போ மறுபடியும் காஸ்டிங் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது நாங்கள் நாட்டுக்கு என்னமோ நாங்கள் வீசினதுமோ ரோகுத்தை வீசினோம். ஆனால் அதிகமாக வாங்கி வச்சது ஜிலேபி. ஏன்னா எனக்கு ஜிலேபி மீன் அதிகம் மேட்ச்சில் இருந்துச்சு. அதில் டக்குன்னு வாய் போய் வச்சிருச்சு. ஒவ்வொரு நாள் ஜிலேபியே வாய் வைக்காது, அந்த நாளில் இருந்துக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு சைஸானது தான். இது ஒரு காக்லா சைஸில் அந்த ரேஞ்சில் இருக்குங்க ஜிலேபி. இது மாதிரி பெரிய சைஸ் மாட்டினாலுமே இது ஓகே தான். இது டேஸ்ட் வைஸ் செமையாகவே இருக்குது. நீங்கள் ஜிலேபின்னு சாப்பிட்றீங்களான்னு சொல்லி கண்டிப்பாக சொல்லுங்கள். இது நாங்கள் கடைசி காட்டுறோம் எத்தனை மீன் பிடிச்சோன்னு சொல்லி. முன்னாடி பார்த்துருப்பீங்க, அது மாதிரி நிறைய மீன் பிடிச்சோம். நாங்கள் அப்புறம் ரோகு மாட்டும்போது நாங்கள் இதுக்கிட்டே இல்லை, அது தூண்டிக்கிட்டே இல்லை. அது நாங்கள் அதுவே மாட்டி அதுவே இழுத்துட்டு போய் கிடந்துச்சு. அப்போ நாங்கள் இல்லவே இல்லை. இப்போ பார்த்திங்களா மறுபடியும் ஒரு மீன் மாட்டியிருக்கு. ஆமாங்க, இது ஜிலேபி தான், சரிங்களா? இந்த ரோகு அடுத்தது இதுவும் ஜிலேபி. இதுவுமே ஒரு 150 கிராம் அந்த சைஸில் இருக்குங்க. நிறையா மீன் அன்றைக்கி ஜிலேபி நல்லா பாய் வச்சிச்சு, நல்லாவே இருந்துச்சு. ஒரு மீன் மாட்டினாவே நம்மளுக்கு சந்தோஷமாக இருங்க. நான் ரோகு மாட்டும்போது அவுரி மீனுக்கு தூண்டி பார்க்க போயிட்டேங்க. போயிட்டு பார்க்கும்போது தான் தெரியுது, வாட்டர்கள் நரம்பு ஒரு 3/4 நரம்பு இழுத்துட்டு போயிடுச்சு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பார்த்தா லூஸாகத்தே கிடச்சி. எங்களுக்கு மீன் இருக்குமா இல்லையான்னு சொல்லி டவுட்டில் தான் நாங்கள் எடுத்தோம். ஏன்னா வாட்டர் கேனில் 55 மீட்டரில் ஒரு 5 மீட்டர் தான் இருக்குது, ஃபுல்லாகவே இழுத்துடுச்சு. சரி இருக்குமா இருக்கான்னு தெரியல, ஏன்னா அப்போவே ஊக்கு படிச்சுன்னு தான் தெரிஞ்சிருக்கு. இப்போ நாங்கள் லேட்டாக தான் இருக்குன்னு சொல்லி நாங்கள் இழுத்து பார்க்கும்போது நரம்பு ஃபஸ்ட்டு லூஸாகத்தே வந்துருந்துச்சு. அட மீன் இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டோம். அப்போ லைட்டாக வெயிட் ஆச்சு. அப்போ தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்துச்சு. ஏன்னா மீன் மாட்டி போட்டு போனச்சுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுவோம் ஒரு மீன் மாட்டுறக்கு, ரோகு மாட்டுறக்கு. அது மாட்டி ஓடிடுச்சுன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ எங்களுக்கு மீன் இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஆமாங்க, நரம்பு டைட்டாக வருது, சரிங்களா? அதை நம்ம காஸ்டிங் பண்ணுறது மெதுவாக தான் காஸ்டிங் பண்ணணும். சேலட்டு காஸ்டிங் பண்ணக்கூடாது, மெதுவாக காஸ்டிங் பண்ணணும். வரவா டைட் ஆகிடுச்சு. இது ஒரு சைஸான ரோகு பார்த்திங்களா? இப்போ ரோகு மேல் மடத்துக்கே வர ஆரம்பிச்சிருச்சு. ஹூக்லேருந்து மேலே தெரியுது, தண்ணியில் அலையாடிட்டு வருது. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். நம்மளுக்கு ரோகு வந்துடுச்சு. நம்மளை பார்த்த உடனே தலைவர் ஓடுவார், அதுக்கு மேலே அலங்காப்பில் வருவார். அப்புறம் நம்மளை பார்த்த உடனே உள்ள ஜம்ப் அடிச்சுட்டு போவார், எனக்கு பயமுத்தருக்கு. இழுக்கிறது அதே போல் தரையோட தரையை அப்படி இழுத்துக்குவார், சரிங்களா? பார்த்திங்கன்னா இழுத்தது பார்த்திங்களா, தரையோட தரையாக இருக்கணும். மேலே தூக்கி எடுத்தோம்னா நம்மளுக்கு ஹூக் நல்லா ஹூக்காகிருக்கு. ஒரு டைம் நல்லா ஹூக் ஆகாது, கழுண்டுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ரோகு மீனோட வாய் சாஃப்டாக இருக்குது. ஒரு அடி அடிச்சுனாவே கழுண்டு பிச்சுட்டு போயிரு வாய், அப்போ விழுந்துரு, சரிங்களா? இப்போ தரையை இழுத்துட்டோம்னா நம்மளுக்கு அது வெயிட் கொடுக்கவே தேவையில்லை, அப்படி இழுத்துட்டே வந்துடல, சரிங்களா? அதுக்கு நல்லாவே ஹூக் ஆகிடுச்சு, நல்லாவே பிடிச்சிக்கு, சரிங்களா? இந்த மெத்தட் நான் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இது வந்து ஒரு 1.25 கிலோ அந்த சைஸில் இருக்குங்க. சரிங்களா, இன்றைக்கி நாங்கள் ஒரே ரோகு தான் பிடிச்சோம். சரிங்களா, பார்த்தீங்களா இது நல்லாவே இருக்குது. ஒரு சைஸான ரோகு தான். இது வந்து தமிழினுக்காக ஒரு ஃபோட்டோ எடுத்தது. பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து ஒரு 3 கிலோ பக்கமாக ஜிலேபிக்கே மாவு போட்டு எங்களுக்கு அழிஞ்சு போச்சு. ஏன்னா இது மாட்டுறக்குள்ளே அது வந்து மாட்டிடுது. போட்டு கொஞ்ச நேரத்தில் அடுத்த ஹூக் போடுறக்குள்ளே இது வந்து மாட்டி இழுத்துக்குது. அப்போ நாங்கள் என்ன பண்ணுறது, இன்றைக்கி ஒரு 3 கிலோ பக்கமாக ஜிலேபி, அப்புறம் 2 அவுரி எப்படி பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி தனியாக வீடியோ போடுறோம். சரிங்களா, ஆல்ரெடி போட்டு வருது. அடுத்து இந்த இன்றைக்கி பிடிச்சதையும் கூட தனியாக போடுறோம். சரிங்களா, நம்ம சேனல் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண வந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வருங்க, அது எழுத்தி ஆள் கொடுக்க மறந்துடாதீங்க. இது மாதிரி ஃபிஷிங் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் ரெகுலராக வருதுங்க. பைட் மேக்கிங் வீடியோஸ், ஹூக் மேக்கிங் வீடியோஸ், அதாவது ஸ்பைடர் ஹூக்கு, பால் செட், இது மாதிரி ஹூக்கில் எப்படி நம்மளே செஞ்சுக்கலாம். அப்புறம் ஃபிஷிங் வீடியோஸ், ரோகு மீன், ஜிலேபி மீன், ஸ்னேக்கெட் அதாவது விரால் அவுரி, இது மாதிரி மீன்களை எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டு வருதுங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக தான் சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரிங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவ் தருங்க. சரிங்களா, இந்த ஜிலேபி மீன் அது மாதிரி மீன்லாம் மாட்டுச்சுன்னா வாட்டர் கேனை ஒரு டைம் தான் ரோல் பண்ணு. இது ஒரு சைஸான ஒரு ஜிலேபி தான். இது ஒரு காக்கில் சைஸில் வருங்க. வாட்டர் கேன் ஒரே சுற்று அப்போ நார்மல் லூஸ் மட்டும்தான் ஆகுது. மற்றபடி ரொம்ப நேரம் இழுத்துட்டு போகாதுங்க. ஏன்னா பெரிய ஜிலேபியாக இருந்தால், இந்த ஹைப்ரிட் ஜிலேபியாக இருந்தால் ஆற்றுல இருக்கிறதுலாம் 1.25 கிலோ ஒரு 2 கிலோ அந்த ரேஞ்ச் இருக்கும்போது வாட்டர் கேனை ரோகு முறையில் இழுக்கு. இது வந்து நாட்டு ஜிலேபி மிஞ்சி போனால் ஒரு 1/2 கிலோ அந்த சைஸில் தான் வளருங்க. ஏன்னா நாட்டு ஜிலேபி அதிகம் வளராது. இது வந்து ஒரு காக்கில் சைஸில் இருக்குங்க. நம்மளை பார்த்தாவே எல்லா மீனும் டப் கொடுக்கு. பார்த்தீங்களா, இது ஒரு சைஸான ஜிலேபி தான். இது வந்து நாங்கள் பிடிச்ச ஜிலேபி நிறையா பிடிச்சோம். அன்றைக்கி வந்து நாங்கள் அளவாக வீடியோ எடுத்தோம். ஜிலேபி மீன் மாட்டில் நிறையா தான், அதுக்கு வீடியோ எடுக்கணும், நிறையா வீடியோ எடுத்துகிட்டே இருக்கணும். அப்புறம் நம்ம ஒரு கண்டென்ட் வந்து லிமிட்டாகவே போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீடியோ வந்து கொஞ்சம் வச்சுருக்கோம். இன்றைக்கி பிடிச்ச மீனில் இதாங்க. நல்லா சைஸான ஜிலேபிலேருந்து அவரேஜ் ரோகு இது மாதிரிலாம் பிடிச்சோம். இது டிஃப்ரெண்ட்டாக பிடிப்போம். நாங்கள் ரோகு மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணவே மாட்டோம், அவரி விராலும் பிடிப்போம். சரிங்களா, மீண்டும் ஒரு நல்ல பேர் சந்திப்பேன் நண்பர்களே.